ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிசைனமிக் ஸ்டுடியோ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சில சுடிதாரோட டாப்ஸ்க்கு மெட்டீரியலாக வாங்கும் பொழுது அதோட நெக் மட்டும் டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எப்படி நம்ம ஒரு லைனிங்கை அட்டாச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் பைப்பிங் கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நார்மலாக தைக்கிற மாதிரி இதில் அடித்து திருப்ப முடியாது. அதுக்கு நான் ஒரு சின்ன ட்ரிக்கான வேலை பண்ணியிருக்கேன். அது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு லெஃப்ட் ஓவர் லைனிங் ஃபேப்ரிக் எடுத்து அது மூலயமா நான் அட்டாச் பண்ணி திருப்ப போகிறேன். ஸோ அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பீஸ் தான் எனக்கு லைனிங்கில் மிச்சம் கிடச்சிது. ஸோ அதை நான் அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு பீஸையும் ஜாயின் பண்ணும்பொழுது அதுக்கு மேலே கட்டாயம் ஒரு படித்தையல் போடணும். அதை தான் இப்போ நான் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு பெரிய பீஸாக கிடச்சிதுன்னா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு சின்ன பீஸாக இருக்கனால நான் இப்போ ஜாயின் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக் மேலே நம்ம சுடிதார் டாப்ஸ், அதாவது மெயின் மெட்டீரியலை வைக்கிறோம். ஸோ அதோட ஜாயிண்ட் பண்ண சென்டர் பார்ட்டும் சுடிதாரோட சென்டர் பார்ட்டும் வச்சு நான் இப்போ பின் பண்ணிக்க போகிறேன். ஸோ சென்டர் சைஸ்லலாம் நீட்டாக ஃப்ளாட் பண்ணி விட்டு பின் பண்ணிக்கிறேன். எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் இப்படியே தச்சிக்கிட்டே வந்துட்டு சென்டர் வந்ததும் அப்படியே பொறுமையாக நீடில் விட்டு அடுத்த பக்கம் திருப்பி ஸ்டிச் பண்ண போகிறேன். நம்ம அட்டாச் பண்ண போகிற இந்த லைனிங் பீஸ் வந்து நம்ம நெக் ரவுண்டை விட ஒரு 2-3 இன்ச் எல்லா பக்கமும் பெருசாகவே இருக்கணும். இப்போ நான் பைப்பிங்கை ஒட்டி தையல் போட்டுக்கிட்டே வரேன். அந்த கீழே இருக்க பீஸையும் மேலே இருக்க மெயின் ஃபேப்ரிக்கையும் அட்டாச் பண்ணிக்கிட்டே வரேன். இதே கலர் நூல் போடையில் அது உங்களுக்கு வெளியில் தெரியாது. ஸோ அந்த கர்வ் வர இடத்துலலாம் நான் அந்த ஃபூட்டை லிஃப்ட் பண்ணி பொறுமையாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். நெக்கோட சென்டர் பாயிண்ட்டை நான் கரெக்டாக பார்த்துக்கிட்டு எந்த இடத்துல நீடில் விட்டு ஜம்ப் பண்ணணும் அடுத்த பக்கம் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு நான் ஜம்ப் பண்ணி அடுத்த பக்கமும் ஸ்டிச் பண்ண போகிறேன். 2 பைப்பிங்க்கும் நடுவில் ஒரு தடவை நீடில் விட்டு இறக்கிட்டு அடுத்த பக்கமும் ஒரு ஸ்டிச் போட்டுட்டு நீடில் அப்படியே விட்டு நான் அதை திருப்புறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த பக்கம் மறுபடியும் ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ சென்ட்ரு பக்கம் வரையில் கேர்ஃபுல்லாக ஊசி துணியில் தான் குத்திகிட்ருக்கணும். நம்ம அந்த ஃபூட்டை மட்டும்தான் தூக்கிட்டு அடுத்த பக்கம் டேர்ன் பண்ணணும். ஸோ தச்சிக்கிட்டே வரையில் வழியில் நம்ம பின் பண்ணியிருந்த குண்டூசியெல்லாம் மறக்காமல் எடுத்துகிட்டு அப்புறம் ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ மறுபடியும் அந்த பக்கமும் இந்த கர்வ் வர இடம்லாம் நான் ஃபூட்டை லிஃப்ட் பண்ணி பொறுமையாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ நடுவில் த்ரெட் கட் ஆகிடுச்சின்னா ஒரு 3-4 ஸ்டெப் ஸ்டிச்சு இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்டிச்சில் இருந்தே ஆரம்பிங்க. விட்ட இடத்துலேருந்து ஆரம்பிக்காதீங்க, கொஞ்சம் முன்னாடி தையல் இருக்க பக்கமே ஆரம்பிங்க.
ஸோ இப்போ ஒரு 1/4 இன்ச் விட்டு நான் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த மார்க் பண்ண இடம் வரைக்கும் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ ஷோல்டரை தாண்டி எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குது, அதையும் நான் கட் பண்ணி எடுத்துட போகிறேன். இதுக்கு மேலே லைனிங்கை வச்சு பின் பண்ணிவிட்டு அடுத்த பக்கம் திருப்பிக்க போகிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே லைனிங் இருக்குது, அதுக்கு மேலே மெயின் ஃபேப்ரிக், அதுக்கும் மேலே நம்ம அட்டாச் பண்ணி கட் பண்ணி எடுத்த துணி இருக்குது. ஸோ ஷோல்டர்ஸ் கரெக்டாக மீட் ஆகிற மாதிரி பைப்பிங்கையும் லைனிங்கோட ஷோல்டர்ஸையும் ஃபேஸ் பண்ணி நான் பின் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே நான் பைப்பிங்கை ஒரு கைடாக வச்சு மேலே ட்ரேஸிங் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சின்ன வயசில் அந்த உருவா காயின் மேலே நம்ம ட்ரேஸ் எடுப்போம்ல, அந்த மாதிரி. ஸோ பைப்பிங்னால அந்த இடம் மட்டும் மேடாக இருக்கும். ஸோ அந்த மேடான இடத்த வந்து நான் சாக் பீஸை வச்சு மார்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது மூலமா என்னால் ஈஸியாக பைப்பிங் இல்லாத இடமா பார்த்து அதுக்கு பக்கத்தில் என்னால் தைச்சிக்க முடியும். ஸோ சென்டரையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டுருக்கேன். இப்போ பைப்பிங்கை ஒட்டி நான் தைச்சிக்கிட்டே வரப்போகிறேன். பைப்பிங் மேலேயே ஸ்டிச் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த ட்ரேசிங் மாதிரி சாக் பீஸை வச்சு ட்ரா பண்ணேன். ஸோ துணியை நல்லா ஃப்ளாட் பண்ணி எந்த சுருக்கமும் இல்லாத மாதிரி வச்சுக்கிட்டு மெதுவாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ நான் நெக் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கிட்டு வரேன், ஆர்ம் ஹோல் பக்கம் இல்லை. பைப்பிங்க்கு வெளியில் தைச்சாதான் அது கரெக்டாக வரும். பைப்பிங்க்கு உள்ளே தைச்சிங்கன்னா அது தப்பானது. இப்போ நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரையிலே நான் பைப்பிங் வெளியில் தான் தைக்கிறேன்னா கரெக்டாக தைக்கிறேனான்னு செக் பண்ணிவிட்டு தைக்க போகிறேன். ஸோ அங்கே பின்னை எடுத்துகிட்டு நான் தைக்கையிலே செக் பண்ணிக்கிறேன். பைப்பிங் வெளியில் தான் தைச்சிருக்கேன். நான் சொன்ன மாதிரி நெக்லைன் பக்கம் பைப்பிங்க்கு இந்த பக்கம் இல்லை, அந்த பக்கம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பக்கம் தைச்சிங்கன்னா நெக்கை டேர்ன் பண்ண முடியாது. ஸோ வெறுமனே அந்த அட்டாச் பண்ண ஃபேப்ரிக்கும் லைனிங்கை மட்டும்தான் அட்டாச் பண்ணுறோம். ரெண்டுமே நம்ம அட்டாச் பண்ண ஃபேப்ரிக் தான். மெயின் ஃபேப்ரிக்கை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறது இல்லை இந்த இடத்துல. இப்போ சென்டர் வந்ததும் மறுபடியும் நீடில் உள்ளேயே நிறுத்திட்டு டேர்ன் பண்ணிவிட்டு ஃபூட்டை லிஃப்ட் பண்ணி டேர்ன் பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் அடுத்த சைடு ஸ்டிச் பண்ண போகிறேன். அகைன் பைப்பிங்கில் படாமல் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே வரேன். ஸோ இங்கேயும் 1/4 இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதோட கட் பண்ணி எடுக்க போகிறேன். நெக்கோட சென்டர் பகுதியில் அந்த த்ரெட்டில் படாமல் ஒரு சின்ன கட் கொடுத்துக்கிறேன். அப்போ தான் டேர்ன் பண்ணி எடுக்க முடியும். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் சாக்கில் மார்க் பண்ணி காட்டுறேன்.
ஸோ டர்ன் பண்ணுறதுக்கு ஈஸியாக கொஞ்சம் கட் பண்ணி விட்டால் தான் டர்ன் பண்ண முடியும். கண்டிப்பாக த்ரெட்டில் படாமல் கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள். ஸோ சைட்ஸ்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டுக்கிறேன். அப்போ தான் டர்ன் பண்ணி எடுக்கும்பொழுது அந்த நெக்கோட ஷேப் நீட்டாக வரும். ரொம்ப நெருக்கமாக கட் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்லிட்ஸ் கொடுத்தாலே போதும். டர்ன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அந்த இடத்துல சரியாக இல்லை, இன்னும் கொஞ்சம் டீப்பாக கட் பண்ணால் தான் அந்த நெக்லைன் நீட்டாக வரும். ஸோ திருப்பி எடுத்துகிட்டு த்ரெட்டில் கட் ஆகாமல் மறுபடியும் கொஞ்சம் கட் பண்ணி விடுறேன். ஸோ அந்த ஷார்ப் எட்ஜு வந்து நல்ல பக்கத்தில் நீட்டாக வரணும்னா இந்த இடத்துல கரெக்டாக கட் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ எனக்கு நீட்டாக வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலே மறுபடியும் ஒரு தையல். ஸோ இப்படியே பைப்பிங்க்கு அந்த பக்கமாக ஒரு மேத்தையல் போட்டுட்டா நம்ம லைனிங் அட்டாச் பண்ணியாச்சு. அந்த லைனிங் துணி வெளியில் தெரியாதபடி உள்ளுக்குள்ளே தள்ளி விட்டுட்டு கொஞ்சம் நீட்டாக கவனமாக ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ இது ஆல்ரெடி டிசைன்டு நெக்லைன் அப்படிங்கிறனால தான் இவ்வளோ வேலை பண்ண வேண்டியிருக்கு. இதுதான் எண்ட் ரிசல்ட். ஸோ இதுக்கப்புறம் நான் வந்துட்டு ஷோல்டர் அட்டாச் பண்ணி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி குர்த்தியை மேக் பண்ணிடுவேன். ஸோ உங்களுக்கு நார்மல் நெக்லைன் எப்படி டர்ன் பண்ணணும்னு தெரியல, நீங்கள் பிகினராக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நான் இதோட பேக் நெக்லைன் எப்படி டர்ன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஸோ டாப்பில் லைனிங் ஃபேப்ரிக், கீழே மெயின் ஃபேப்ரிக். ஸோ சுடிதார் டாப்ஸோட நல்ல பக்கம் அதுக்கு மேலே லைனிங் ஃபேப்ரிக்கை வச்சு நெக்கை ஸ்டிச் பண்ணிகிட்டே வரேன். ஸோ ஸ்டிச் பண்ணிவிட்டு அகைன் ஒரு 1/4 இன்ச் விட்டு மார்க் பண்ணி கட் பண்ணி ஸ்லிட்ஸ் கொடுத்து டர்ன் பண்ணி எடுக்க போகிறோம். இது இல்லாமல் ஒரு பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக் நம்ம ஃப்ரண்ட்டில் அட்டாச் பண்ண மாதிரி இன்னொரு பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக் வச்சு கூட அட்டாச் பண்ணலாம். பட் இதில் எனக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுனால நான் அட்டாச் பண்ணல. ஸோ மூணாவதாக ஒரு சின்ன பீஸ் ஆஃப் ஃபேப்ரிக்கை வச்சு கூட அடித்து டர்ன் பண்ணலாம். ஸோ ஸ்லிட்ஸ் கட் பண்ணி டர்ன் பண்ணிவிட்டு அதை நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சுடிதார் டாப்ஸோட நல்ல பக்கத்தில் வச்சு ஒரு மேத்தையல் இல்லை படித்தையல்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மேலே அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிட்டா பேக் நெக்லைன் முடிஞ்சது. ஸோ அகைன் இதுக்கும் ஸ்லீவ்ஸ் கட் பண்ணி ஆர்ம் ஹோல் கட் பண்ணி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணி நான் என் குர்த்தியை ஸ்டிச் பண்ணிடுவேன். Please subscribe to our channel and thanks for watching.